வாங்க பில்லு ஒன்று போடுவோம். எங்க ரமேஷ் இன்னைக்கு வரலையா? லேட்டாக வந்துட்டாங்க. வா அந்த ரமேஷ் வா. அதான் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நீங்கள் உடனடியாக வீடு கட்டணும் ஒரு இடம் வாங்கி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த இடம் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சைட்டுங்க. அதாவது நம்ம மீஞ்சூர் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். மீஞ்சூருக்கு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்ரோ கனெக்ட் பண்ணுறாங்க. மீஞ்சூர் வரைக்கும் உங்களுக்கு மெட்ரோ வருது. அந்த இடத்துல வந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு. அந்த மீஞ்சூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 100-150 மீட்டரில் இருக்குது. இதுதான் மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷனு. இந்த இடத்துலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அதாவது இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் சேனலாக இந்த சேனலை நினச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த மாதிரியான குவாலிட்டியான வீடியோஸ்களை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா டிடிசிபி ரெரா வில்லா பிளாட்ஸுங்க. சைட்டை சுற்றி ஃபுல்லாகவே எக்கச்சக்கமான வீடுங்க இருக்குது. நீங்கள் சைட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பிளாட்டை சூஸ் பண்ணலான்னு தான் நினைப்பீங்களே தவிர இந்த சைட்டு வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக வந்து தார் ரோடு, இபி கனெக்ஷனு, வாட்டர் லைனு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பக்காவாக சைட்டை வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம். இது வந்து நம்ம லீடர்ஸை வரைக்கும் கூப்பிட்டு வந்து நம்ம இந்த சைட்டை காமிச்சது இன்றைக்கி ஒரு நாளில் தான் இது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்டோட இனாகுரேஷன் வர 24/11/2024 அன்றைக்கி நம்ம தொடங்க போகிறோம். அன்றைக்கி இது ஒரே நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிளாட் டோட்டலாகவே புக் ஆகிடும். காரணம் என்னென்னா வெறும் 150 பிளாட்டு மட்டும்தாங்க இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. இந்த இடத்துல நீங்கள் உடனடியாக வீடு கட்டலாம். காரணம் எல்லாமே சுற்றி ஃபுல்லாக பங்களா டைப்பில் எல்லா வீடுங்களும் பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சது 1 கிரவுண்டு 2 கிரவுண்டு அந்த மாதிரி தான் வீடுங்களே வச்சுருக்குறாங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ட்ரெயின் மூலயமா வரலாம், பஸ் மூலயமா வரலாம். உங்களுக்கு இங்கேருந்து டேரெக்டாக கோயம்பேடுக்கு பஸ் இருக்குது, பாரிஸ் பிராட்வேக்கு நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. நாங்கள் வரும்போதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அந்த ஷாப்பிங் அதாவது ஜோதி நகர்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல நீங்கள் அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அப்படியே நீங்கள் பேக் சைடில் தான் நம்ம சைட் இருக்குது. வாக் பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்துடலாம். மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு சூப்பரான இடம். ஸோ டிடிசிபி அப்படிங்கிறதுனால பேங்க்கில் நீங்கள் ஈஸியாக இதில் லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் கையில் நிறைய பணம் வச்சுருக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஒரு 1.5 ஒரு 2 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதுங்க. கையில் வச்சுருந்தாலே போதும். நீங்கள் இந்த இடத்த உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா சொந்தமாக்கிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டில் நீங்கள் ரெடி கேஷ் பண்ணுறீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு உங்களுக்கு இலவசமாக நாங்கள் பண்ணித்தரோம். அதாவது 1 மாதத்துக்குள்ளே நீங்கள் புக் பண்ணி அந்த 1 மாதத்துக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் ஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு இலவசமாக பண்ணித்தரோம். அது மட்டும் இல்லாமல் பட்டாவும் உங்களுக்கு இலவசமாக, அதாவது தனிப்பட்டான்னு சொல்லுவாங்க, அதுவும் உங்களுக்கு இலவசமாக வாங்கித்தரோம். இது தாங்க ஒரு சூப்பரான விஷயம். காட்டுப்பள்ளியிலேருந்து மகாபலிபுரம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு பெரிய அவுட்டர் சூப்பரான ரோடுங்க இது. இந்த ரோட்லேருந்து கரெக்டாக 400 மீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு தான். மிஸ் பண்ணாதீங்க. இதோட விலை வெறும் 1999 ரூபா மட்டும்தான். நீங்கள் இந்த இடத்த பார்க்க வரீங்க அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களை அழைச்சிட்டு போய்ட்டு இந்த சைட்டை காட்டுறேன். புக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இனாகுரேஷனுக்குள்ளவே ஃப்ரண்ட்டில் இருக்கிற பிளாட்ஸ் எல்லாம் புக் பண்ணிடுறாங்க. இன்றைக்கே சைட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 25 பிளாட்டை வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல இடம், குவாலிட்டியான இடம், உடனடியாக வீடு கட்டக்கூடிய இடங்க. மெயின் ரோட் டச்சிலே இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டிமாண்டு. வர 24 அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட திறப்பு விழா இருக்குது. அதுக்குள்ளாரே ஃப்ரண்ட்டில் இருக்கிற பிளாட்ஸ் எல்லாமே புக் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த சைட்டை பார்த்து புக் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. மறக்காமல் நம்ம உதயம் ட்ரீம்லேண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல நல்ல வீடியோஸ்களை அப்போ தான் உங்களுக்கு நான் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்க முடியும். நன்றி.